வணக்கம் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து போத்தீஸில் என்ன சாப்பிட்டோன்னா சாம்பார் சாதம், அதுக்கு வந்து பிக்கல் பப்பட் வச்சுருந்தாங்க. அப்புறம் போனதுமே ஒரு பானிபூரி வந்து ஃபுல் கட் கட்டிட்டோம். அதுக்கப்புறம் ஃப்ரைட் சிக்கன் வாங்கி அதையும் ஃபுல் கட் கட்டியாச்சு. நான் வந்து இந்த சிக்கன் பால்ஸ் இருக்குல்ல, அது பார்த்திங்கன்னா அப்போ ரெடி ஆகலை, இப்போ தான் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சனாசிரிக்கு ஃபேவரெட்டு சிக்கன் பால். இது வந்து அவங்க சில்லி சிக்கன் தான் அவர் சொல்லுவார். சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க, தெரியுதா? இதுதான் அந்த சிக்கன் பால். சனாக்குட்டி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பேசுங்க ஏதாவது. நல்லா இருக்கா? டேஸ்டி டேஸ்டி. நான் ஒன்று எடுத்து ட்ரை பண்ணுறேன் மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். சிக்கன் பால் வேறு லெவல். நல்லா கிறிஸ்பியாக, கொஞ்சம் மைல்டு காரமாக இருக்குது, ஸ்பைஸியாக இருக்குது. நல்லாயிருக்கு மை டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். தேங்க்யூ.